Hi guys, AJVS TECH TAMIL. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல வந்து நம்ம ஆம்பிளிஃபையர்ல வந்து DOLBY செட்டப் பார்க்க போறோம். நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க DOLBY செட்டப் போடுங்க, DOLBY போடுங்க. அப்புறம் சப்வூஃபர் சவுண்ட் எஃபெக்ட் போடுங்க அப்படினு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கேட்டிருந்தீங்க. அப்புறம் இந்த வீடியோல வந்து நான் சில क्वेश्चंसக்கு ஆன்சர் பண்ணலாம்னு சொல்லிட்டு இருக்கேன். வாங்க गाइस வீடியோ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இந்த ஸ்பீக்கர் செட்டப் பாத்துருவோம். ஃபர்ஸ்ட் கீழ பாத்தீங்கன்னா இங்க ஒரு ஆம்ப் இருக்குது தெரியும் உங்களுக்கு. இந்த கேபினெட்ல வந்து டிஜிட்டல் DTS ன்னு போட்டுருக்கோம். ஆனா இது வெறும் கேபினெட் தான். உள்ள வந்து நாங்க டால்பி அட்மாஸ் செட்டிங் பண்ணிருக்கோம். கீழ ரெண்டு சப்வூஃபர் இருக்கு. ஒரு 90 ஸ்பீக்கர், அதுக்கு அப்புறம் ஒரு 12 இன்ச் சப்வூஃபர் ஒன்னு இருக்கு. நான் போன தடவை ரெண்டு வீடியோ போட்டிருந்தேன். ரெண்டுத்துலயும் எதுமே வொர்க் ஆகாது. அதாவது நான் எதுமே ஆன் பண்ணி டெஸ்ட் பண்ணல. இந்த வீடியோல நம்ம வந்து எல்லாத்தையும் ஃபுல் டெஸ்ட் பண்ணலாம். கீழ பாத்தீங்கன்னா இந்த லைட் எல்லாமே நானே மேனுவலா செட் பண்ணது. இந்த ஆம்பிளிஃபையர்ல ப்ளூடூத் இருக்கு. எல்லாமே செட் பண்ணிருக்கு. மொத்தம் மேலே ரெண்டு ஸ்பீக்கர், பின்னாடி ரெண்டு ஸ்பீக்கர், முன்னாடி ரெண்டு ஸ்பீக்கர், சென்டர் ஸ்பீக்கர், ரெண்டு சப்வூஃபர் வித் JBL. இப்போ பாத்தீங்கன்னா இது இந்த ஆம்ப். நீங்க சென்டர்ல பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பீக்கர் இருக்குது தெரியும். இது பார்த்தா உங்களுக்கே தெரியுது ஸ்பீக்கர். அதுக்கு அப்புறம் ஒரு ஃப்ரண்ட் ரைட் ஸ்பீக்கர், அப்புறம் ஒரு ஃப்ரண்ட் லெஃப்ட் ஸ்பீக்கர். அப்புறம் பின்புறமாக பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மேலே அந்த ரூஃப் ஸ்பீக்கர் தெரியும். அதுக்கு அப்புறம் பின்னாடி ரெண்டு ரியர் ஸ்பீக்கர் இருக்குது உங்களுக்கு தெரியும். அப்புறம் அப்படியே கீழ வந்தீங்கன்னா நம்மளோட JBL இருக்குங்க. பாத்தீங்கன்னா தெரியுது. உள்ள பாத்தீங்கன்னா அந்த JBL ஸ்பீக்கர் தெரியுது. இந்த ஸ்பீக்கர் தான் நம்ம போன தடவை வீடியோல பார்த்தோம். இந்த ஸ்பீக்கரோட அன்பாக்சிங் அப்புறம் இத பத்தின டீடைல்ஸ் தெரியும்னா நான் ஒரு வீடியோ போட்டுருக்கேன். அதை செக் பண்ணி பாருங்க. வாங்க गाइस இப்போ செட்டிங் பண்ணி பார்ப்போம். गाइस இது வந்து என்னோட LG TV LED. இதில் வந்து இப்போ HDMI கொடுத்துருக்க ஆம்பிளிஃபையர்ல. இப்போ நம்ம இந்த வீடியோ ப்ளே பண்ணி பார்ப்போம். गाइस இப்போ பாத்தீங்கன்னா நம்ம இப்போ டால்பி ஆடியோ போடுறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ வந்து நம்ம சப்வூஃபர் மட்டும் தனியா பார்த்தோம். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு ட்ரைலர் பார்க்க போறோம். அமேஸ் ட்ரைலர். டால்பி பத்தின ஒரு அமேஸ் ட்ரைலர் பார்ப்போம். அதோ गाइस இப்போ யூடியூப்ல இது ப்ளே ஆயிட்டு இருக்குது. நல்லா உங்களுக்கு தெரியும். யூடியூப்லயே நாங்க வந்து 5.1 போடுறது தெரியும். I'm James, and I'm pretty sure I'm a psychopath. Alyssa was new. I thought she could be interesting to you. Because of the most boring talent in warranty. No. Let's leave this town. You in? I didn't know when I was going to kill her. I figured I wasn't in a rush. A lot of the time you don't register the important moments as they happen. And when you see the day when it's ready, you don't look back.
கைஸ் இப்போ அந்த ட்ரெய்லர் வரப்போகுது. நம்ம ஸ்பீக்கர் ரெண்டு ரெடியாக இருக்கும். இப்போ வந்து லீவ் சினிமா ட்ரெய்லரோட வீடியோ பார்ப்போம். கைஸ் நம்ம இன்னொரு ஸ்பீக்கர் இருக்குன்னு சொல்லியிருந்தோம், 90 ஸ்பீக்கர். இப்போ அதை போய் பார்ப்போம் கைஸ். கைஸ் இது நீங்கள் வந்து பார்க்கறது வந்து 90 சப்வூஃபர். இப்போ வந்து இன்னொரு வீடியோ ஓடுது பார்த்தீங்கன்னா கைஸ் இப்போ நீங்கள் எல்லா ஸ்பீக்கரோட சவுண்ட் எஃபெக்ட் எல்லாமே பார்த்தீங்க. ஆம்பிளிஃபயர்லேருந்து அந்த அவுட்புட்டில் எல்லாத்தையும் பார்த்தீங்க. நான் இன்னொரு வீடியோ போட போகிறேன். அதில் வந்து நம்ம ஆம்பிளிஃபயர் உள்ள என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக பார்ப்போம். இப்போ வந்து நம்ம சில கொஷின் ஆன்சர்ஸ்லாம் பார்ப்போம். காய்ஸ் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடுச்சு. நான் இதுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன், கொஷின் ஆன்சர்ஸ் சொல்லிட்டு நீங்கள் கேட்டது கேள்விக்கு ஆம்பிளிஃபயர். அதில் நான் ஆம்பிளிஃபயரையும் பற்றின வீடியோஸும் சேர்த்து அதிலே சொல்லிடுறேன் காய்ஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். இந்தமாரி உங்களுக்கு வேறு ஏதாவது வீடியோ வேணுன்னா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். தேங்க்யூ.